ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம அன்பாக்சிங் சீரீஸில் என்ன அன்பாக்ஸ் பண்ண போகிறோன்னா, இது வந்து ஒரு ஃபுல் ஹெச்டி ப்ரொஜெக்டர் வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ ரீசெண்டாக இந்த கொரோனா டேஸ், அதுக்கப்புறம் கொரோனா போனாலும் கூட நம்மலாம் இனிமேல் தேட்டர் போக முடியாதான்றது டவுட் தான். ஸோ இப்போ தேட்டர் போனால் கூட நமக்கு வந்து மினிமம் 2000, 2500, 3000 அந்த மாதிரி வைக்கணும். நம்ம போகணுன்னா ஒரு 4 பேர் போகணும், ஒரு 5 பேர் போகணுன்னா அந்த மாதிரி கண்டிப்பாக வைக்கணும். ஸோ அதனால ஒரு அஃபோர்டபுளாக, முன்னாடிலாம் வந்து ப்ரொஜெக்டர்னா ஐயோ ப்ரொஜெக்டரா, ஐயோ அது அவ்வளோ காசு அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் இப்போ இருக்கிற ப்ரொஜெக்டர்லாம் வந்து ரொம்பவே அஃபோர்டபுளாக இருக்குது. அண்ட் டிவிஸ்லாம் கம்பேர் பண்ணுறப்போ we felt that இது வந்து அதை விட ரொம்ப ரொம்ப பெட்டராக இருக்க மாதிரி நாங்கள் ஃபீல் பண்ணோம். அதனால சரி ஓகே, ஒரு ப்ரொஜெக்டர் வந்து இன்னைக்கு நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். எப்படி இருக்குதுன்றதை பார்க்கலாம். அண்ட் இட் இஸ் ஃப்ரம் த பிராண்ட் AUN. ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ இதுதான் பேக்கேஜிங். இது பார்த்தீங்கன்னா இதில் போட்டிருக்காங்க LED போர்ட்டபிள் ப்ரொஜெக்டர் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இது இப்படி தான் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க, அதனால் நான் இப்படி வைக்கிறேன். ஸோ இது வந்து சைனா மேட் தான். பட் ஸ்டில் இப்போ வந்து ஃப்ளிப்கார்ட், அமேசான் அந்த மாதிரியான வெப்சைட்ஸில் வந்து அங்கே மட்டும் உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. நான் வந்து இதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ ஓப்பன் பண்ண உடனே மேலே ஒரு பாக்ஸ் இருக்குது. அண்ட் அதுக்குள்ள ப்ரொஜெக்டர் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பாக்ஸில் என்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம். எனக்கு இங்கே ஸ்பேஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதால நான் ஒன்றாவே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். வாவ்! ஸோ இதில் என்ன இருக்குன்னா, ஃபஸ்ட்டு இந்த மாதிரியான ஒரு இது கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரம் த பிராண்ட் AUN. அவங்களேருந்து கஸ்டமருக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. அவங்களோட பர்ச்சேஸ் பண்ணதுக்காக அப்ரிஷியேஷன் லெட்டர் மாதிரி ஒரு சின்ன ஒரு இது. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதோட ரிமோட் குட்டியாக இருக்குது. இதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம் எப்படி இதோட குவாலிட்டி இருக்குதுன்றது. இட்ஸ் நைஸ். இது வந்து உங்களுக்கு நைட் டைமில் வந்து தெரியும், அந்த மாதிரியான ஒரு இதில் கொடுத்துருக்காங்க. பார்த்தாலே தெரியும் அந்த மாதிரியான கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்து வால்யூம், ஸோ நார்மல் பேசிக்காக என்ன இருக்கணுமோ அந்த பட்டன்ஸ்லாம் இதில் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து 3D கிளாஸஸ் கூட வருது. இப்போ இருக்கிற டிவிஸ்லாம், எல்லா டிவிஸ்லேயும் வந்து வருமானலாம் கூடலாம் தெரியாது. பார்த்தீங்கன்னா 3D கிளாஸஸ் அதுவும் 2 இருக்குது. ஸோ நீங்கள் வீட்லேயே தேட்டரில் பார்க்குற மாதிரி பார்க்கலாம். ஸோ சில்ட்ரன்லாம் இருந்தாங்கன்னா வந்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ 2 3D கிளாஸ் கொடுத்துருக்குறாங்க. தட் இஸ் குட். அண்ட் பவர் கேபிள், அப்புறம் இன்னொரு கேபிள் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ப்ரொஜெக்டரில் கனெக்ட் பண்ணக்கூடிய கேபிள்ஸ். அண்ட் ஆடியோ வீடியோ கேபிள்ஸ். ஸோ இதோட யூசர் மேனுவல் இதெல்லாம் வந்து இங்கே கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் நம்மளோட ப்ரொஜெக்டர் ஓப்பன் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் நம்மளோட ப்ரொஜெக்டர்ஸ். நல்லா சேஃபாக பேக் பண்ணியிருக்கிறாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதை ஓப்பன் பண்ணிடலாம். we hold this and open. எவ்வளோ சேஃபாக, நல்லா ஸ்ட்ராங்காக பேக் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் எஸ், this is our projector. tada! இங்கே வைக்கிறேன் பாருங்கள். ஸோ ஹாவ் அ லுக். ஸோ பேசிக்காக லென்ஸோட லென்ஸ் கேப் கொடுத்துருக்குறாங்க. இங்கே அட்ஜஸ்டார் அண்ட் டில்டர் கூட இருக்குது.
நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கார்ட் ஸ்லாட் மெமரி கார்ட் ஸ்லாட் போடுறதுக்கு கொடுத்துருக்காங்க. ஏவி ஜாக் அண்ட் ஹெட்ஃபோன் ஜாக். அண்ட் பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த விஜிஏ பார்த்தீங்கன்னா விஜிஏ போட்டிருக்குது. அண்ட் இங்கே வந்து யூஎஸ்பி போடுறதுக்கு அண்ட் ஹெச்டிஎம்ஐ போர்ட்ஸ் வந்து 2 இருக்குது. இது வந்து பவர் சாக்கெட் போடுறதுக்கு. அண்ட் இங்கே மேலே பார்த்தீங்கன்னா வந்து பட்டன்ஸ் இருக்குது. பவர் மெனு சோர்ஸ் நீங்கள் இதிலே சேஞ்ச் பண்ணிக்கலாம். அண்ட் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கான எல்லா இதுவும் இங்கே இருக்குது. ஸோ இதை வந்து நாங்கள் இன்னும் எதுவுமே ஃபிக்ஸ் பண்ணல, அப்படியே தான் இருக்குது. இது ஜென்ரலாக நார்மல் ஓப்பன் லைட்டிங்கில் எப்படி இருக்குது, லைட் எல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணலாம் எப்படி இருக்குதுன்னு நார்மல் ஸ்க்ரீனில், அதாவது வாலில் வந்து எப்படி இருக்குதுன்றதை இப்போ பார்க்கலாம். ஸோ லேட்டராக நம்ம வந்து மேபி முடிஞ்சால் ஒரு ஸ்க்ரீனில் ப்ரொஜெக்ட் பண்ணி உங்களுக்கு லேட்டராக அங்கே காட்டுறோம். ஸோ இது எப்படி இருக்குதுன்றதை பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இதை ஆன் பண்ணி எப்படி இருக்குதுன்றதை பார்க்கலாம். நான் நார்மலாக வாலில் தான் இப்போ ப்ரொஜெக்ட் பண்ண போகிறேன். நார்மல் லைட்டிங்கில் எப்படி இருக்குதுன்றதை பார்க்கலாம். அண்ட் இதோட ரிமோட் பார்த்தீங்கன்னா அந்த பிடிக்கிற அந்த ஃபீலே ஆஸ் ஐ செட் ஏர்லியர் அது நல்லா இருக்குது. அண்ட் நீங்கள் இங்கேயும் பவர் இருக்குது, நீங்கள் இங்கே கூட ஆன் பண்ணிக்கலாம். அண்ட் ரிமோட்லேயும் நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இங்கே வந்து ஐஆர் பிளாஸ்டர் இருக்குது. அண்ட் இப்போது ஆன் பண்ணிடலாம். நான் இது கூட வந்து நான் என்னோடய அமேசான் ஃபயர் டிவி ஸ்டிக் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். ஸோ எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். மண்டை மேலே இருக்க கொண்டே வந்து மறந்துடக்கூடாது, என்ன லென்ஸை போட்டுட்டு வர தெரியாது. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா அதிலே வந்து அட்ஜஸ்டபிள் ஸ்டாண்ட், அந்த ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து வருது. ஸோ நீங்கள் இதை வந்து ட்ரைபாடில் கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி இதில் ஒரு இது நார்மலாக வச்சிங்கன்னா கூட நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் ஹைட் வேணுன்ற மாதிரி. ஸோ 1 செகண்ட் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா வந்து நார்மலாக வாலில் தான் ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த வால்க்கும் என்னோட ப்ரொஜெக்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் வந்து 1 மீட்டர் தான் இருக்கும். நான் அதே மாதிரி என்னோட அமேசான் ஃபயர் டிவி ஸ்டிக் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா இப்போ அந்த டிஸ்டன்ஸ்க்கே உங்களுக்கு வந்து தெரியும். அதுக்கே உங்களுக்கு எவ்வளோ ஹைட் வந்து எவ்வளோ வித்து இருக்குது, எவ்வளோ ஹைட் இருக்குதுன்றது உங்களுக்கு தெரியும். இன்னும் நீங்கள் வந்து தள்ளி வச்சிங்கன்னா இன்னும் உங்களுக்கு பெரிய ஸ்க்ரீன் வந்து கிடைக்கும். அண்ட் என்னோட ஹைட் கம்பேரிசன் பார்த்துக்கோங்க, 1 மீட்டர் அப்ராக்சிமேட்லி வைக்கும் போது இவ்வளோ இருக்குது. அண்ட் இப்போ நம்ம ஏதாவது ப்ளே பண்ணி பார்க்கலாம். அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இங்கே ரூமில் வந்து ஃபுல் லைட்டிங்கில் இருக்குது. ஃபுல் லைட்டிங் மீன்ஸ் நார்மலாக அப்படி டியூப் லைட்லாம் போட்டுருப்போம். எல்லா லைட்டிங்லேயுமே உங்களுக்கு இந்த பிரைட்னஸ் இருக்குது. உங்களுக்கு கேமராவில் இதை கேப்சர் ஆகிறது, உங்களுக்கு டெலிவர் ஆகிறது எப்படி டெலிவர் ஆகும்னு தெரியல. மேபி கம்மியாக தான் கண்டிப்பாக காட்டும். ஆனால் நீங்கள் ரியலாக இங்கே பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும் அதோட இது எப்படி இருக்குது, குவாலிட்டி எப்படி இருக்குது. நான் இங்கே பார்க்கும்போது எனக்கு வந்து அதோட குவாலிட்டி வந்து செம்மையாக இருக்குது. இன்னும் லைட்டிங்லாம் பக்காவாக பண்ணி, அதாவது நல்லா டார்க்கான இடத்துல இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இன்னும் நல்லாவே தெரியும். ஸோ வாங்க எப்படி இருக்குதுன்றத பார்க்கலாம். இப்போ நான் அந்த வீடியோ ப்ளே பண்ணுறேன். லைட்டிங்கில் எப்படி இருக்குது, லைட் எல்லாம் ஆஃப் பண்ண அப்புறம் எப்படி இருக்குதுன்றத பாருங்க. லைட்டிங்கில் எப்படி இருக்கு பாருங்க. அண்ட் ப்ரொஜெக்டர்லே இதில் வர வால்யூமே வந்து உங்களுக்கு இதில் வந்து சஃபிஷியண்ட்டாக தான் இருக்கும். அண்ட் இப்போ வந்து லைட் ஆஃப் பண்ணிட்டு எப்படி இருக்குதுன்றத பார்க்கலாம். உங்களுக்கு அங்கே எப்படி தெரியுன்றது எனக்கு தெரியல, பட் இங்கே இருந்து பார்க்கும்போது ஒரு ஷார்ட்டர் டிஸ்டன்ஸ்க்கே ஒரு நல்ல ஒரு தேட்டரில் இருக்கிற கூடிய ஒரு எஃபெக்ட் வந்து எனக்கு வந்து கிடைக்குது. அங்கே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. ஸோ இன்னும் நீங்கள் டிஸ்டன்ஸ் தள்ளி வைக்கும் போது இதுக்கான ப்ராப்பராக ஸ்க்ரீனில் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு இந்த ப்ரொஜெக்டரோட குவாலிட்டி வந்து நல்லா தெரியும். உங்களுக்கு இதில் பார்க்க விட நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட ஃபீல் வந்து நல்லாவே இருக்கும்னு நான் வந்து சொல்லுவேன் கண்டிப்பாக. சீரியஸாக சொல்கிறேன், இந்த ப்ரொஜெக்டர் இப்போ நாங்கள் வந்து இங்கே ப்ரொஜெக்ட் பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு அதோட குவாலிட்டி எல்லாமே பார்த்துட்டு ரொம்பவே வந்து ஷாக்கிங்காக இருந்தது. அவ்வளோ நல்லா இருந்தது. அண்ட் நீங்கள் நார்மலாக ஒரு டிவி ஒரு 32 இன்ச் ஹெச்டி ரெடி டிவி வாங்கணும் அப்படின்னா கூட உங்களுக்கு வந்து 15,000 மினிமம் அந்த மாதிரி ஆகும். ஸோ அதில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுப்பெல்லாம் என்கிட்ட நான் இதில் போகலாம், ஒரு ஹெச்டி ப்ரொஜெக்டருக்கு வந்து நீங்கள் போகலாம் அப்படின்னு தான் வந்து நான் சொல்லுவேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நார்மலாக ஒரு டே டைம் டே லைட்லேயே எப்படி இருக்குது. அண்ட் நீங்கள் வந்து நான் ஒரு டார்க்
டாக் ரூமில் கூட நான் என்னால் இதை வச்சு மேனேஜ் பண்ணிக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுல தப்பே இல்லைன்னு தான் நாங்கள் வந்து சொல்லுவோம். அண்ட் இதோட குவாலிட்டி வந்து அவ்வளோ ஒரு என்ன சொல்ல ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதான் வந்து தெரியும். வந்து எதனால இதை வாங்கன்னு சொன்னா இதோட லூமின்ஸ் பார்த்தீங்கன்னா 5500 இருக்கிறதால உங்களுக்கு டே டைம்லேயும் இதோட குவாலிட்டி வந்து கம்மியாகாமல் நல்லாவே கொடுக்குதுன்னு தான் வந்து சொல்லுவேன். அண்ட் ஸோ நீங்கள் அடுத்து ஒர்த் த பை அப்படின்றத வந்து சிம்பிளாக வந்து சொல்லலாம் இந்த ப்ரொஜெக்டரை வந்து. ஸோ அவ்வளோ நல்லா இருக்குது. என்கிட்ட டிவியெல்லாம் வாங்குறதுக்கு ப்ரொஜெக்டர் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். அண்ட் ஓகே, ஸோ இதே மாதிரியான ஒரு அன்பாக்சிங் ஒரு வீடியோ ஒரு லாகில் உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன். அண்டில் தென் பாய் ஃப்ரம் ரஜி.